வெல்கம் டு டுடே லேர்ன். இன்னைக்கு டாப்பிக்கில் ஒய் டு வி ஸ்னீஸ், எதனால் தும்மல் வருதுன்னு பார்க்கலாம். நமக்கு ஒரு இரிட்டேஷன் லைக் டஸ்ட்டோ இல்லைனா பெர்ஃப்யூமோ அலர்ஜி இது மாதிரி ஸ்மால் பார்ட்டிகிள்ஸ் நம்ம மூக்குக்குள்ளே போன உடனே அது மூக்கோட நுனிக்கு போகும். அது பிரெயினுக்கு ஒரு சிக்னல் அனுப்புது, இதிலிருந்து வெளியே வரணும், கெட் ரைட் ஆஃப் இட் அப்படின்னு ஒரு சிக்னல் அனுப்புது. இந்த பிரெயின் என்ன பண்ணுதுன்னா லங்ஸை பெருசு பண்ண சொல்லி அதுக்கு தேவையான ஏர் ப்ரெஷரை பில்டப் பண்ணுது. அதுக்கப்புறம் தான் நமக்கு மூக்கில் இருந்தோ வாயில் இருந்தோ அந்த டஸ்ட்டு வெளியே வருது. ஓகே, நம்ம தும்பும்போது நம்ம ஹார்ட்டு ஸ்டாப் ஆகுதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அது ஜஸ்ட்டு ஒரு ஃபீல், அவ்வளோதான். ஹார்ட் ஸ்டாப் ஆகிற மாதிரி. ஏன்னா லாட் ஆஃப் ப்ரெஷர் நம்ம ஹார்ட்டுக்கு கொடுத்த உடனே ஜஸ்ட் ஒரு மாற்றம் ஏற்படுது, ஹார்ட் ஸ்டாப் ஆகிற மாதிரி. அவ்வளோதாங்க. மற்றபடி அது ஹார்ட் ஸ்டாப் ஆகுது அப்படிங்கிறது கிடையாது. தேங்க்யூ அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல்.